हरे कृष्णा எல்லாருக்கும் माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन कौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासति गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நாம படிக்க போறது ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விசுவாசத்தின் பிரிவுகள். ஸோ நம்மளுடைய திடமான சில திட நம்பிக்கைகளை பற்றி நாம வந்து இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். நேற்று நாம தெய்வீகமான குணங்களை பற்றியும் அசுர குணங்களை பற்றியும் பார்த்தோம் நாம. ஸோ இன்னைக்கு வந்து நான் அந்த அசுர குணம் இயல்புகள், அந்த சுபாவங்களுடைய விளைவுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனால் நம்ம எங்கே செல்வோம், இது எல்லாத்தையுமே நாம நேற்று பார்த்தோம், அசுர இயல்புகள் எல்லாத்தையுமே. ஸோ இன்னைக்கு நாம 17வது சாப்டர்ல பார்த்தீங்கன்னாக்கா பகவான் என்ன சொல்ல போகின்றார். ஸோ அசுரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்களுக்கு அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிர்ணயித்துக் கொள்வார்கள். வேதங்கள் பிரகாரம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப் அப்படின்வாங்க. அதை வந்து ஏன்னா நாம் எந்த வழிபாடு முறையுமே பார்த்தீங்கன்னாக்கா வேதங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரமே தான் நம்ம செய்யணும். ஸோ அதுதான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே வழி வழியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதுல எடுத்துட்டு வந்திருப்பாங்க பாரம்பரியத்துல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாமளே ஒரு புதுசா ஒரு ப்ரொசீஜரை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அன்ஆத்தரைஸ்டு. ஸோ அது கரெக்டா தப்பான்றதே நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அன்ஆத்தரைஸ்டு இது பாத்தீங்கன்னாக்கா யார் செய்வார்கள் என்றால் அசுர குணம் உடையவர்கள் தான் செய்யறது இது ஆக்சுவலி. ஸோ ஏதோ ஒரு இலக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபத்தை அடையணுன்றதுக்காக இந்த வழி செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஒரு தேவர்களுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒன்று வேண்டிக்கிறோம்னாக்கா இது நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம் பாருங்க, தட் இஸ் ராங். ஸோ தட் அது வேதத்துல எங்கேயுமே இந்த மாதிரி சொல்லலை. நீங்க இதை செய்யணும் அதை செய்யணும், இது வரணும்னா இது செய்யணும்னு எங்கேயும் சொல்லலை. ஸோ எல்லா வேதங்களுடைய குறிக்கோளும் பார்த்தீங்கன்னாக்கா லோக கல்யாணத்துக்காக தான் இருக்கும், எல்லா உயிர்வாழிகளுடைய சேமத்துக்காக தான் இருக்கும். ஆக்சுவலி சில அப்டக்கல்ஸ் கிரியேட் பண்றது அது மாதிரி தான் இருக்குமே ஒழிய நம்மளுடைய சுய புலன் அந்த திருப்திக்காக பார்த்தீங்கன்னாக்கா நாம அதை என்ன பண்றோம்னாக்கா டைவர்ட் பண்ணி நம்ம இதுக்காக இது செய்யறோம். ஸோ 3 நிலைகள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சத்வம் ரஜஸ் தமஸ் ஆகியவற்றின் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிலைகள் இருப்பவர்களுடைய நம்பிக்கையும் வழிபாட்டு முறையை பற்றியும் வந்து பகவான் வந்து இந்த சாப்டர்ல சொல்ல போகின்றார். அதுக்கப்புறம் உணவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3, அதாவது உணவு உட்கொள்ளும் முறை, எந்த மாதிரியான உணவு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும், அதே மாதிரி தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். சாக்ரிஃபைசஸ் தியாகங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து செய்யக்கூடிய தானங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 நிலைகளில் செய்யக்கூடிய தானங்கள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3 விதமான இது கைங்கரியங்கள் நம்ம செய்யறது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தவங்கள். ஸோ ஆஸ்டாரிட்டிஸ் என்றாலே தவங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலியுகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைங்கரியங்களாக நம்ம வந்து எடுத்துட்டு போவோம். ஸோ இந்த 3 விதமான கைங்கரியங்கள் இந்த 3 விதமான குணங்கள்ல எப்படி செயல்படும் அப்படிங்கிறதையும் வந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து தானங்கள், 3 குணங்களில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எப்படி இருக்கும். ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான யஜ்ஞங்களும் தவங்களும் தானங்களும் செய்யணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு போய் சேர்கின்றது. சத் என்பது உண்மை, அசத் மற்றவை அனைத்துமே அசத்தாக மாறிவிடுகின்றது.
ஸோ இதை பத்தி தான் நம்ம வந்து இந்த 17வது சாப்டர்ல படிக்க போறோம். ரொம்ப அருமையான சாப்டர் 17th சாப்டர் கூட. நாளைக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைம் போறதே தெரியாது. நாளைக்கு மிகப்பெரிய சாப்டர் 78 ஸ்லோகங்கள் நிறைந்த சாப்டர். அதுல பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் 65 ஸ்லோகங்கள், ஒரு 5-6 ஸ்லோகங்கள், ஒரு 10 ஸ்லோகம் வரைக்கும் தான் நம்மளால இந்த கவர் பண்ண மாட்டோம். அப்படின்னா எல்லா ஸ்லோகங்களுமே வந்துடும் அதுல. ஸோ நாளைக்கு பெரிய சாப்டர். 6:30க்கே நான் வந்து செஷன் ஸ்டார்ட் பண்ணுவேன் நாளைக்கு. அதனால தான் நான் இன்ஃபர்மேஷன் போடலை, இப்போ செஷன் ஆன பிறகு போடுறேன் நான். ஸோ நாளைக்கு 6:30க்கே ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் நம்மளால 1.5 மணி நேரம் ஆகும். செகண்ட் சாப்டர் மாதிரி பெரிய சாப்டர் ஆக்சுவலி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச ये शास्त्र विधिं उत्सृज्य यजन्ते श्रद्धयान् विदागा देशां निष्ठदुगा कृष्ण तत्वम् आगोरजस्तमगा. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து அர்ஜுனர் வந்து கேட்கின்றார், சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் சோ தங்களது கற்பனைக்கேற்ற ஏற்ப வழிபடுபவர்கள் நிலை என்ன? சோ அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமஸ் குணத்திலா அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோ அண்ட் தமஸ் அது ரெண்டுத்திலுமே வரக்கூடிய ஒன்றுதான். சத்துவகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வேதங்கள் பிரகாரம் தான் அவங்க எந்த செயலுமே செய்வார்கள். ஸோ எல்லாத்துக்குமே சாஸ்திரிக்கு ரெஃபரன்ஸ் வேணும், அது பிரகாரம் தான் அவங்க செய்வாங்க. எஸ், பகவானு வாச்ச. சொல்லுங்க மாதாஜி. Which one, Mataji? Second and third. Hare Krishna. Shri Bhagavan Uvacha Trivida Bhavati Shraddha Teginam Sasva Bhavaja Satvigi Rajasi Saiva Damasi Seditam Srunu Satvanu Rupa Sarvasya Shraddha Bhavati Bharata Shraddha Mayo Ayam Purusho யோ யத் ஸ்ரத்த சா ஏவ சஹா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு பகவான் இப்ப பாத்தீங்கன்னாக்கா விளக்குகின்றார். ஸோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த சக்கரத்தை நம்ம பார்க்கணும். ஒருவர் வந்து கர்மயோகி, ஞான யோகி, பக்தி, இந்த 3 யோகங்கள் தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ரஜ குணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடியது கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காமமாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேராசை கொண்டு செய்வார்கள். ஸோ பேராசை கொண்டு செய்யும் பொழுது அதனுடைய பலன்களுக்கு அவர்கள் வந்து பந்தப்படுகின்றார்கள். ஸோ அது வந்து சொர்க்கமா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நற்கர்மங்களாகவும் இருக்கலாம், துர்க்கர்மங்களாகவும் இருக்கலாம். ஸோ நற்கர்மங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். ஹையஸ்ட் தே கேன் ரீச் டு ஸ்வர்கலோகா. அதுக்கப்புறம் அதுதான் வந்து காமியினுடைய இது. மீண்டும் அந்த புண்ணியங்கள் எல்லாமே கழிந்த பிறகு இந்த பௌதிக உலகத்திற்கு அவர்கள் வந்து திரும்பி வருவார்கள். இது வந்து ரஜஸ். தமஸ் நிலையில இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சொர்க்கலோகத்துக்கு போக மாட்டாங்க, நரகலோகங்களுக்கும் அல்லது அனிமல் கிங்டம்ல தான் மறுபிறவி அவர்களுக்கு உண்டு. ஸோ இது வந்து நம்ம ரஜஸையும் தமசையும் நம்ம வந்து இப்போ கிளியர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சத்வம். சத்வத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 விதமானது ஆக்சுவலி. ஸோ நிஷ்காம கர்ம யோகத்தில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து தான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே பகவானுடைய கைங்கரியம் நினைச்சு செய்யறவா, பிளஸ் ஞானத்தை அவர்கள் வந்து விருதி செஞ்சுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அடையக்கூடிய நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை. ஸோ இந்த பிரம்மன் அப்படிங்கிற அந்த நிலை வந்து அவங்க இருக்கக்கூடியது பாத்தீங்க, குணாதிசயம் வந்து சத்வம். ஞானத்தை அவர்கள் விருதி செய்து கொள்வார்கள். அதுக்கப்புறம் அவர்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா முக்தி. ஸோ அவங்க எப்பவுமே மோட்சத்துக்கு தான் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஹையஸ்டா அவங்க அடையக்கூடிய நிலை பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானோட அந்த ஒன்று இணையக்கூடிய அந்த நிலை, இம்பர்சனல் ஃபார்ம்ல அவங்களுடைய பக்தியை செலுத்தி அவங்க வந்து பகவானோட மர்ஜாக அந்த பிரம்ம ஜோதியில போய் கலக்கக்கூடிய நிலை. இது வந்து ஒரு ஞானியினுடைய இறுதி இலக்கு இப்படி இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பக்தன் எப்பொழுதுமே வந்து தோன்றாத அருவ ரூபத்துல வந்து பகவானை சேவிக்க மாட்டான். அவனை வந்து எப்பொழுதுமே பகவானுடைய அந்த பர்சனல் ஃபார்ம், அந்த ரூபத்தின் மேலதான் அவனுக்கு பக்தி செலுத்த முடியும் ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணி. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா கோயில்ல இருக்கக்கூடிய விக்கிரகத்தை வந்து பார்த்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பக்தி வந்து சில பேர் கண்ணுல கூட வந்து பாவ பக்தி. பக்தியில பாத்தீங்கன்னாக்கா நிறைய வகை உண்டு.
ஸோ ஒன்று பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா சாதன பக்தி. நாம் எல்லாருமே சாதன பக்தியில தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே சொல்லி கொடுக்குறாங்க, இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணணுன்ற அந்த இதுக்கு நம்ம போயிருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம எல்லாருமே சாதன பக்தி தான். அதில் 2 வகை, வைதி பக்தி அண்டு பார்த்தீங்கன்னாக்கா ராகனுகா பக்தின்ட்டு. வைதி பக்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பர்சனல் அட்டாச்மெண்ட் இனிஷியல் ஃபேஸ்ல வராது, கண்டிப்பாக வராது. ஆனா பக்தி செய்யணுன்ற மனசு மட்டும் இருக்கும். ஆனா அதை செய்ய பழக பழக பார்த்தீங்கன்னாக்கா they will elevate. ராகனுக்கா பக்தினாக்கா ஸ்பான்டேனியஸா அந்த பக்தி பிரபாவம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் நிலை. ஸோ வைதி பக்தியிலிருந்து தான் அவங்க வந்து ராகனுக பக்திக்கு போவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாவ பக்தி. அது வந்து பரவச நிலை, எகஸ்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சமயத்துல சில பேர் வந்து சாமி கும்பிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் வந்து தாரதாரியா தண்ணி வர்றது கூட நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய பக்தி மனசுல வந்து ஒன்றி இருக்கும், பகவான் மேல பக்தி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க நாம பாக்குறது. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வத்துக்குன்னா இந்த ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னா சத்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வ குணத்தில் இருப்பவர்கள். ஆனா சுத்த சத்வம் என்பது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்பவர்கள் தான் வந்து சுத்த சத்வ நிலையை அடைகின்றார்கள், பக்தி யோகத்துல போறவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க பக்தியே வந்து அவங்களுடைய கைங்கரியம். ஸோ பகவான் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப். ஸோ 5 விதமான அதாவது பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப். நியூட்ரலா ஒரு பக்தனாகவும், இல்லை ஒரு தாசனாகவும் சர்வெண்ட், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாக்கிய ரசா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேரண்டல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து கான்ஜுகுவல் லவ். ஸோ ஸோ எப்படி யசோதா தாயார் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணரிடத்துல வந்து தாய் ரூபத்தை நினைச்சிட்டு அந்த இதுலதான் அவங்க வந்து இது பண்ணாங்க இல்லையா. அதே மாதிரி பகவானே நாமளும் நம்மளுடைய பிள்ளையாக நினைத்து அவரை பாவித்து அவரோட பிரேமை கொள்ளுதல். அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டாள் ரங்கமன்னார் எக்ஸாம்பிள். நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கத்துல இது ஆழ்வார்களுடைய இது வரும்பொழுது பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அவங்க தான் வந்து ஒன்லி ஒன் ஆழ்வார், லேடி ஆழ்வார். அதாவது பாத்தீங்கன்னா விமன் ஆழ்வார் என்பது பாத்தீங்கன்னாக்கா மிச்சம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ஸ் தான். ஸோ அதாவது 13ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒன்னே ஒன்று பாத்தீங்கன்னாக்கா ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீ இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஆழ்வார் ஆக்சுவலி. ஸோ பகவான் இடத்துல பிரேம பக்தி. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்தி ரிலேஷன்ஷிப் அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட வந்து அந்த சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொள்வார்கள், இந்த ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் சம்பந்தத்தை. ஸோ இறுதியில வந்து பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் அந்த கிருஷ்ணலோகத்திற்கு அவர்கள் செல்வார்கள். ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். இந்த 3 விதமான இதுதான் வந்து நம்ம வந்து பார்க்கின்றோம். ஸோ உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப நாம இந்த உடல் வந்து எவ்வாறு இந்த உடல் இந்த மாதிரி ஒரு உடலை நாம தரிக்கின்றோம் என்பது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. அதாவது இந்த சூக்ஷ்ம உடல் ஆன்மாவோட ஒன்றி இந்த கூடை விட்டு வெளியே செல்லும் பொழுது அந்த என்ன உணர்வுகள் ஆசைகள் எல்லாமே இருந்ததோ பிளஸ் நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அடுத்த உடல் எவ்வாறு அமையும் என்பதை அது நிர்ணயிக்கின்றது. ஸோ சுபாவமும் பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கும் பொழுதே அவனுக்கு பிறவி குணமே அப்படிதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அது நிஜமான உண்மைதான், அது நிஜமானது தான் அது. ஏன்னா அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுபாவம் வந்து பிறவியிலே வரக்கூடிய சுபாவம் வந்து நம்மளுடைய கர்மங்கள் மேல வந்து இருக்கின்றது, அதை நாம் தெரிஞ்சுக்கணும். அவனது நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட இது மேல ஒரு நம்பிக்கை ஒருத்தருக்கு இருக்கும் இல்லையா. என்னுடைய நம்பிக்கை இருக்கிற மாதிரி என்னுடைய பிள்ளையுடைய நம்பிக்கை இருக்குமான்றது நோ கேரண்டி. ஸோ ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையும் அவர்களுடைய உணர்வுகள், பெண்டிங் உணர்வுகள், இந்த உயிரை விட்டு இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இந்த உயிர் ஸோ அந்த சூக்ஷ்ம உடலோட கலந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மா செல்லும் பொழுது ஸோ அவனுடைய உணர்வுகளும் சரி, அதுக்கப்புறம் அவனுடைய கர்மங்களும் தான் அவனுடைய நம்பிக்கை சுபாவம் எல்லாத்தையுமே நிர்ணயிக்கின்றது. ஸோ அதற்கேற்றாற் போலதான் அவன் வந்து சத்வத்திலையா இல்லை ரஜோலியா இல்லை தமசிலே இருக்கான் அப்படிங்கிறத வந்து அறியப்படுகின்றது. ஸோ இவை பற்றி நீ கேட்கணும்னு சொல்றாரு. பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப, அதுதான் இருப்பு மீன்ஸ் பேலன்ஸ், ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். ஸோ நமக்கு என்ன குணாதிசை இருக்கோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய நம்பிக்கையை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா விருத்தி செஞ்சுக்கிறோம். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கேற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். ஸோ பிறக்கும் பொழுது நமக்கு என்ன குணாதிசயம் வந்து மெஜாரிட்டியா வருதோ அது வந்து நம்ம போகக்கூடிய என்விரான்மெண்ட்ல அதை அப்ளை பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த சுபாவமே தொடர்ந்தா அவங்க அதுலயே போவாங்க. இல்ல டீவியேஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி
there is a chance அவங்க அதுலயும் ஜம்ப் ஆகிறதுக்கு ஆக்சுவலி. ஸோ சூழ்நிலைக்கேற்றவாறு அவர்களுடைய சுபாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல கண்டிப்பாக. ஆனா ஒரு ஸ்திரமான ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் குணத்துக்கு வந்து ஐக்கியம் ஆயிடும். இது வந்து அந்த அந்த மெச்சூர் லெவல் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஃபுல்லா வந்து அங்க வந்து நிற்கும். 18 வயதுக்கு மேல ஒருத்தர் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து ரொம்ப கடினம். அதுக்குள்ள நம்ம எவ்வளவு சேஞ்ச் ஆகுறோமோ அதுதான் ஃபிளக்சுவேட்டிங் டைம் இல்லையா? ஸோ அந்த அந்த 18 இயர்ஸ் கழிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வி வில் நாட் சேஞ்ச் மச் அன்லஸ் அதர்வைஸ் நாமளே இதை வந்து நம்மளுடைய குணத்தை வந்து நம்மளுடைய நன்மைக்காக இதை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும்னு நினைச்சா ஒழிய நம்மளுடைய சுபாவத்தை நம்மளால வந்து மாத்திக்க முடியாது. ஸோ அதுதான் ஒரு குணத்திலிருந்து இன்னொரு குணத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்மர்ந்து பண்றீங்கன்னாக்கா அது மிகவும் கடினமான ஒன்று. ஆனா ஒரு குருடைய அனுகிரகம் இல்லை பகவானுடைய அனுகிரகம் இருந்தா கண்டிப்பாக நடக்கும். எஸ், 4th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யஜந்தே சாத்விகா தேவான் யட்ச ரஷாம்சி ராஜசாகா பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாகா. ஹரே கிருஷ்ணா. இப்போ சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா யாரை வழிபடுவார்கள்? அதாவது தேவர்களை வழிபடுவார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கெல்லாம் தேவரையும் வணங்கலாம், இல்லை தேவர்களையும் வணங்கலாம். சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கெல்லாம் தேவர். சோ அவரை வணங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியும் உண்டு. இல்லைன்னால் பிற தேவர்களையும் அவர்கள் வணங்குவார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களை வழிபடுவார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசுர குணம் உடையவர்களையே, அதாவது மனிதனாக இருந்தா அவனையே கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளாக்கிடுவாங்க. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அது ஹிட்லரையே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்பட்ல இந்த 17.4ல நீங்க படிச்சீங்கன்னாக்கா டீடைல் பர்பட்ல வந்து நம்ம பிரபுபாதா அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லரை வந்து சாமியா நினைச்சு கும்பிட்டவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி வந்து அசுர இயல்பு உடையவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளாக நினைத்து பாத்தீங்கன்னாக்கா வழிபடக்கூடிய தன்மை. இப்ப நாம கூட பாத்தீங்கன்னாக்கா பொலிட்டிக்கல் பீப்புளை வந்து கடவுளாகவே நாம சில இடங்கள்ல நாம பார்க்கின்றோம், அவர்களுடைய தொண்டர்கள் இல்லையா? சோ அவர் என்ன ஃபாலோ பண்றாரோ, அவர் நாத்திகவாதியை ஃபாலோ பண்ணா ஈவன் தொண்டர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா அதே நாத்திக தன்மையை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு இயல்பு. இது வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்பு. நெக்ஸ்ட் தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பேய்களையும் பூதங்களையும் வழிபடுவார்கள். சோ இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்கள். சோ அவர்கள் வந்து பேய்களையும் பூதங்களையுமே வழிபடுவார்கள். எஸ், 17.5 and 6 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே ஏத போஜனாகா தம்ப அங்கார சம்யுக்தாகா காமராக பலான்விதாகா கர்ஷ்யந்த சரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதசகா மாம் சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்ய ஆசுர நிஸ்ஸயான். ஹரே கிருஷ்ணா. எஸ், காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் பாத்தீங்கன்னாக்கா பேராசை. சோ எதன் மேலேயே ஒரு பற்று, அதிகமான பற்று கொண்டு பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள். சோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான் ரைட் அப்படின்னு நினைச்சிட்டு நாமளே செய்யறது. தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னையே தன்னுடைய செயல்களை பகட்டாக காட்டிக்கொள்ளுதல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அகங்காரத்துடன் அந்த செயலை செய்வது. அதாவது அவங்களுடைய உடலையே கூட அவங்க வருத்தி கொள்வார்கள். சோ உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த 2 ஸ்லோகத்துல இருந்து சொல்லியிருக்காரு. எஸ், 8th ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 8ங்களா மாதாஜி? 7ங்களா மாதாஜி? 8 ஐ திங்க் 8. ஆயு சத்வ பலா ரோக்ய சுக பிரீதி விவர்தனாகா ரஸ்யாக்ஸினிக்தா சிதி ராக்ருத்யா எஸ் ஆகார சாத்விக பிரியாகா. எஸ், இப்போ வந்து உணவு வகைகள் பார்க்க போகின்றோம். அதாவது ஆயுளை நீடிக்கக்கூடிய சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்களுடைய உணவு வகை எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்க போகின்றோம்.
சோ சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய அந்த உணவு பாத்தீங்கன்னாக்கா ஆயுளை நீடிப்பதாகவும் வாழ்வை தூய்மைப்படுத்துவது. அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாட் ப்ராசஸ், நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், சோ நாம சிந்தனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கிளியரா இருக்கும், அதாவது பியூரா இருக்கும். பலம் பாத்தீங்கன்னாக்கா உடலுக்கும் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். சுகம் அதாவது திருப்தி, இது எல்லாமே இருக்கும். சந்தோஷம், அந்த அந்த இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உணவு வகைகள் சாப்பிடும் பொழுது வயிறுலயும் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஸோ நம்ம வயிறு வந்து சாந்தமா இருந்தா மட்டும்தான் நம்ம எண்ண ஓட்டங்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா அதுதான் பிரதிபலிக்கும் ஆக்சுவலி. ஸோ நம்ம சாப்பிடக்கூட உணவு பாத்தீங்கன்னாக்கா தட் ஹாஸ் அ மேஜர் இம்பேக்ட். ஸோ சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹோட்டல் ஃபுட்டே நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா அங்க என்ன வைப்ரேஷன்ஸோட அவங்க சமைக்கிறாங்களோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஆஸ் எ எம்ப்ளாயியா நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல வேலை செய்யறதுக்கு போனோம்னாக்கா வேலையில ஈடுபாடு வர வரைக்கும் நம்ம வீட்டுல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது மைண்ட்ல ஓடிண்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல குக்கிங் பண்ணும்போது கூட ஒரு தாயா கூட இருக்கட்டும், அவங்களுடைய மனசுல பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சிட்டு சந்தோஷமா தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமையல் செய்வாங்க. அதனாலதான் தாயினுடைய சமையல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு வந்து அந்த பாசிட்டிவ்ல எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து வழி வழி கிடைக்கும். அதே வந்து நம்ம வந்து ஹோட்டல் ஃபுட் எமர்ஜென்சி ஓகே, பட் அதையே ரெகுலரா சாப்பிடக்கூடிய இப்பெல்லாம் நம்மள ஸ்விக்கி ஜொமேட்டோ இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அவர்கள் என்ன ஓட்டத்துல வந்து அந்த ஃபுட்டு சமைச்சிருப்பாங்க, தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நாம் சாப்பிடக்கூடிய உணவு வந்து சாத்விக உணவா அப்படிங்கிறதையும் செகண்ட் ஆலோசனை பண்ணணும் நம்ம. ஸோ இவ்வாறு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்விக உணவு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது? ஃபர்ஸ்ட் பேசிக்கலி பாத்தீங்கன்னாக்கா வெஜிடேரியன் ஃபுட் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மில்க், அதாவது நமக்கு உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்து நிறைந்த உணவு. ஸோ பாலினுடைய பை ப்ராடக்ட்ஸ் நிறைந்தது, ஃபார் எக்ஸாம்பிள் பன்னீர், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு நன்மையை கொடுக்கும். தயிர், இதெல்லாமே அந்த மாதிரியான ஜூசியா இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகள் ஆக்சுவலி. ரசம் உள்ளவை, கொழுப்பு சத்துனாக்கா உடலுக்கு தேவையான கொழுப்பு சத்து, நல்ல குட் ஃபேட் கூட நமக்கு தேவை. ஸோ அந்த மாதிரி ஊட்டச்சத்து மிக்க இதயத்திற்கு இதமளிப்பவையாக இருக்கக்கூடிய உணவு வகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவம். ஃப்ரூட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஸோ அதுக்கப்புறம் மில்க் ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி இந்த மேல நம்ம நார்மலா வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வ குணத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கணும். இது இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்பொழுது நமக்கு ஆரோக்கியமும் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய எண்ணங்களும் பாத்தீங்கன்னாக்கா இட் வில் ரிஃப்ளெக்ட். நம்ம வயிறு குளிர்ச்சியா இருந்தா எண்ணங்களும் வந்து அதற்கேற்ற மாதிரி தான் பிரதிபலிக்கும். எஸ், 9 and 10 ரெண்டுமே வாசிருங்க. ஹரே கிருஷ்ணா. கடவு அம்ல லவன உஷ்ண தீஷ்ண ருஷ விதாகினகா ஆகாரா ரஜசஸ் ஏஷ்டா துக்கசோ காமய பிரதாகா யாதயாமம் கதரசம் ஊதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமே த்யம் ஓஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்போ வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களும் சமஸ்குணத்தில் இருப்பவர்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம். மிகவும் கசப்பான, எல்லாமே எக்ஸ்ட்ரீம் அவங்களுடைய டேஸ்ட். புளிப்பு, வெறும் புளிப்பே சாப்பிட்றது, வெறும் காரமே சாப்பிட்றது, ரொம்ப உப்பு சாப்பிட்றது, ரொம்ப சூடா சாப்பிட்றது, ரொம்ப சூடா கூட நம்ம வயிற்றுக்கு நம்ம போட மிதமான ஒரு அந்த இதுல இருக்கிறது தான் நம்ம சாப்பிடணும். காரமான உலர்ந்த ட்ரை ஃபுட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சிப்ஸ் வெரைட்டிஸ், இந்த மாதிரி உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்களை ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் வந்து விரும்பப்படுகின்றது. இத்தகு உணவுகள் பாத்தீங்கன்னாக்கா வயிற்றுல போன பிறகு நமக்கு வந்து அல்சரும் வரும். ஸோ அதனால நம்மளுடைய எண்ணங்களும் பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வெளிப்பாடு, அது வந்து கோபமாக நமக்கு வெளிப்படுத்தும். ஸோ வயிறு வந்து நார்மலா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஸ்பீச் கூட இருக்கும். ஸோ வயிறுல ப்ராப்ளம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய சுபாவம், நம்ம பேசக்கூடிய தன்மை எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருந்தது. அடுத்து தமஸ் குணம், உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு. நம்மளாம் ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்றோம் இல்லையா? ஃப்ரிட்ஜ்ல வச்சு சூடு பண்ணி நாம சாப்பிடவே வேண்டாம். ஏன்னா அதுல வந்து ஒண்ணு
த லைஃப் ஆஃப் தட் ஃபுட் வந்து போயிருக்கும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதாவது எந்த வெஜிடபிள்ஸ் வாங்கினாலுமே ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதுல எல்லாம் இட் ஹேஸ் அ லிவிங் அந்த ஃபீச்சர் இருக்கு. ஆனா அதை நம்ம எடுத்து ஃப்ரீசர்ல வச்சு இந்த மாதிரிலாம் சாப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா என்ன விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கலாம், ஆனா அதுல லைவ் இது வந்து இருக்காது. வாழ்க்கைக்கு தேவையான அந்த வாழ்வு ரசம் வந்து இருக்காது. சோ சந்திரனால் தான் நமக்கு அந்த வாழ்வு ரசத்தை வந்து வருகின்றதுன்னு நம்ம முன்னாடி இருந்த சாப்டர்ஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த வாழ்வு ரசமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபுட் வெரைட்டில இருக்காது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ உணவு வந்து சமைக்கிறோம்னாக்கா 3 மணி நேரத்துல சாப்பிட்டுறணும். பிரசாதம் வேணா கொஞ்சம் இருக்கலாம், ஏன்னா அது கடவுளுடைய அனுகிரகத்தினால் இருப்பதனால கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா 1 hour 2 hour நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். ஆனா எந்த உணவு வகையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து சமைத்து 3 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டுறணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா தான் நமக்கு இந்த சோம்பேறித்தனம் எல்லாமே வர்றதே. தாம்சிக் ஃபுட் ஆயிடும் அது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து அது ஜூசியா கூட இருக்கட்டும், அதாவது பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தை சார்ந்த உணவாக இருந்தாலும் அதை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 மணி நேரம் ஆன பிறகு சாப்பிடக்கூடாது. சுவையற்ற, அதாவது பாத்தீங்கன்னா டேஸ்ட் இல்ல, பழையது, அதுக்கப்புறம் வந்து ஊசி போன, எச்சில் பட்டை, அதாவது எச்சில் பட்டைனாக்கா ஒரு காமனா எல்லாருமே வச்சுட்டு எல்லாரும் போய் எடுத்து சாப்பிட்றோம் இல்லையா, ஒருத்தர் சாப்பிட்ட பிளேட்லயே எடுத்துட்டு போய் சாப்பிட்றது, அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள், அதாவது பேசிக்கலி நான்வெஜ், அது வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ நான்வெஜ் சாப்பிட்டாலே நமக்கு தாம்சிக் நேச்சர், கண்டிப்பாக தாம்சிக் நேச்சர்ல தான் நம்ம வந்து எண்ட் ஆகும். சோ ஆகிய தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. எஸ், 11th ஸ்லோகம் வாசி. ஹரே கிருஷ்ணா. அபலாகாங்க்ஷி பிர்யஞ்சோ விதிதிஷ்யோ திஷ்டோ யுஜ்யதே யஸ்ரவ்யம் ஏவதி மனா சமதாய சாத்விகா. ஹரே கிருஷ்ணா. சாத்திர விதிகளின்படி, அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா கடமையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை வந்து செய்வதற்காக பலனை எதிர்பார்க்காத அந்த நபர்களால் செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தை சார்ந்ததாகவும் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து சாக்ரிஃபைசஸ், யக்ஞங்கள். சோ ஒரு சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து செய்யக்கூடிய யக்ஞங்கள் எப்படி இருக்கும்னாக்கா சாஸ்திர விதிகளை பின்பற்றுவார்கள், இது அவருடைய கடமையாக அந்த யக்ஞத்தை செய்வார்கள், பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிப்பார்கள். அப்படிப்பட்ட யக்ஞம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தை சார்ந்தது. நெக்ஸ்ட் 12th வாசிங்க மாதாஜி. அபிசந்தாயது பலம் தம்பார்த்தம் அபிசைவயத் இஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யஞ்சம் வித்தி ராஜசம். இப்போ வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படின்னாக்கா அவர்களுடைய சுய திருப்திக்காக, அவர்களோட லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக எல்லாமே பிசினஸ் மாதிரிதான் அவங்களுக்கு எல்லாமே. சோ அது மாதிரி ஏதேனும் ஒரு பௌதீக நன்மை, அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல வந்து நமக்கு ஏதோ ஒரு பலனை அடையணும்ன்றதுக்காக செய்யக்கூடிய ஒன்று, அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்ததாக அறியப்படுகின்றது. நெக்ஸ்ட் தாம்சிக் வாசிங் மாதாஜி. விதிஹீனம் 13 மாதாஜி. எஸ் எஸ். விதிஹீனம் அஸ்ருஷ்டான்னம் மந்திரஹீனம் அதசினம் ஸ்ரத்தா விரகிதம் யஞ்சம் தாமசம் பரிசஷதே. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எக்ஸ்ட்ரீம் லெவல் தாம்சிக் நேச்சர். இங்க பாத்தீங்கன்னாக்கா ராவணேஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யக்ஞம் செய்யறதுக்கு இந்த மாதிரி யக்ஞம் யாரும் செய்ய மாட்டாங்க இல்லையா? சாஸ்திரங்கள்ல இந்த மாதிரி விதிமுறைகளே கிடையாது. சாஸ்திர விதிமுறைகளை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். அவருக்கே உரிய என்ன விதிமுறையை அவங்களே நிர்ணயிப்பாங்க, அவங்களே ஃபாலோ பண்ணுவாங்க. தன்னையே வருத்தி கொண்டு பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அதாவது ஏதோ ரத்தத்தை கட் பண்ணி கூட அதுல தாரணம் பண்றது, அந்த அந்த யக்ஞத்துல போடக்கூடிய அந்த இது. ஸோ அங்க பாத்தீங்கன்னா ஒரு யக்ஞம் பண்றோம்னா அங்க பிரசாத விநியோகம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புரோஹிதர்களுக்கு வந்து கரெக்டா தட்சணையும் கொடுக்கணும் நம்ம வந்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வேத மந்திரங்களையும் முறையாக ஓதணும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக செய்வார்கள், ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் வேத முறைகள். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரசாத விநியோகம் எதுவும் இருக்காது, அதுக்கப்புறம் வேத மந்திரங்கள் எதுவும் இருக்காது, அதுக்கப்புறம் புரோஹிதர்களுக்கு தட்சணையும் கொடுக்க மாட்டாங்க. புரோஹிதருக்கு இந்த மாதிரி யாகத்துல வந்து எந்த வேலையுமே கிடையாது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கையின்றி, அதாவது பகவான் நம்மளை காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா, இது செய்யணுமா வேண்டாமா அப்படி ஒரு மனநிலை சோ இன்றி செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா சமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. எஸ்.
14th. Hare Krishna. Devatvija Guru Praja Bhujanam Sausam Arjavam Brahmacharyam Agimsasa Sariram Tava Uchyade. Hare Yes. Krishna. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தவங்கள் 3 விதமான தவங்களை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். ஒன்று உடல் தவம், அடுத்து வந்து மனத்தவம், அதுக்கப்புறம் வாக்குத்தவம். இது ஒவ்வொருத்தருமே நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஆனா எந்த குணத்துல இருக்கமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதனுடைய அவுட்கம் இருக்கும். ஸோ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உடல் தவம் எது? ஸோ நம்ம கடவுளுக்கு உடல் தவம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனாகப்பட்டவன் கண்டிப்பாக நம்மளை படைத்த கடவுளுக்கு நாம வந்து கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சமர்ப்பணம் கண்டிப்பாக செய்யணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்யணும். சோ அதுக்கப்புறம் பிராமணர்கள், கற்றறிந்த பிராமணர்கள் அவர்கள் செய்யக்கூடியது. இப்ப வந்து கோயிலுக்கே போறோம், இல்லை ஒரு பூஜை செய்யறோம், ஒரு யஜ்ஞம் செய்யறோம்னாக்கா நம்ம வந்து அந்த பிராமணர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு தேவையான தட்சணை வந்து பாத்தீங்கன்னா முறையான இதுல வந்து தட்சணை என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து பகவானை நம்ம நேரா பாக்குறது இல்ல. இந்த தலைபாகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களை குறிக்கின்றது. இது வந்து நம்ம வந்து பக்தி ரசாமிருத சிந்துல வந்து நம்ம படிப்போம். ஸோ நீங்க எல்லாம் அட்வான்ஸ் ஸ்டடி வந்தீங்கன்னாக்கா அப்ப படிப்பீங்க. ஸோ இந்த பாகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்கள் எல்லாமே இந்த இது வந்து இன்டெலிஜென்ஸ் பார்ட் இல்லையா? உடல்லயே வந்து இன்டெலிஜென்ஸ் பார்ட் வந்து தலை ஒருத்தருக்கு. அந்த இன்டெலிஜென்ஸை வச்சுதான் அவங்களுடைய லைஃப் இருக்குது. ஸோ இந்த தலை பாகம் வந்து பிராமணர்களை குறிக்கின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் செய்யும் பொழுது பிராமணர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் வந்து போஜனம் பிரசாதம் விநியோகம் பண்றதுக்கு முன்னாடி அவர்களுக்கு போஜனம் வழங்கப்படும். சோ அவர்கள் சாப்பிட்டா பகவான் சாப்பிட்டார் இன்டைரக்டா அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்குதான் அவர்களுக்கு போஜனம் வந்து மடியா செஞ்சு அவங்களுக்கு வந்து போஜனம் தனியா பண்ணுவாங்க. ஏன்னா ரீசன் என்னன்னாக்கா அவர்கள் வந்து அவங்களுக்கு செப்பரேட்டா ஸ்பெஷலா கவனிக்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த சாஸ்திரம் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் வேதங்கள் பிரகாரமே. ஸோ அதனாலதான் அந்த பிரசாதம் வந்து முதலில் பிராமணர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஸோ அதுக்கப்புறம் ஆன்மீக குரு, நமக்குன்னு குரு இருந்தா அவர்களுக்கு நாம வந்தனை செய்ய வேண்டும். பெரியோர்கள், நம்ம வீட்டுல பெரியோர்களா இருக்கக்கூடிய தாய் தந்தைக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஆக எந்தவித அதாவது யார் இருந்தாலுமே பெரியவர்களா இருப்பவர்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் என்னைக்குமே பண்ணணும். அதுக்கப்புறம் மற்றும் தூய்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையாக இருத்தல், போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல், வெளிப்புற தூய்மையும் உட்புற தூய்மையும் குறிக்கின்றது. எளிமையாக இருத்தல், பிரம்மச்சரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம் மீன்ஸ் இந்த illicit ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் இருந்து தூரமா இருக்கிறது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இதுல வந்து அஹிம்சை, ஸோ நாட் ஒன்லி பிசிக்கல், மனதளவிலையும் நம்ம அடுத்தவர்களை வந்து துன்புறுத்த கூடாது. ஸோ இவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உடலின் தவங்களாக வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். எஸ், 15th ஸ்லோகம் வாசி. Hare Krishna. Anudvegakaram vakyam satyam priya idam sayat swatyayapyasanam saiva vakmayam taba uchyade. Hare Krishna. உண்மை. இப்ப வந்து வாக்கு தவம், வாய்மையை நாம வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து செல்லணும். ஸோ ஒருத்தருடைய பேச்சுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹானஸ்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில வந்து உண்மை கண்டிப்பாக இருக்கணும். ஸோ உண்மையானதும் இனிமையானதும், அவர்கள் பேசக்கூடியதுல வந்து இனிமை மட்டும் இருக்கக்கூடாது, உண்மையும் இருக்கணும். நன்மை அளிப்பதுமான பேச்சு. நன்மை யாருக்கு நன்மை? அடுத்தவர்களுக்கும் நன்மை அளிக்கணும். நமக்கு மாத்திரமே நன்மை அளிப்பது என்பதால் அது சுயநலம். ஆக்சுவலி அடுத்தவர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்மை அளிக்கக்கூடியதான பேச்சு. பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. இப்போ ஒருத்தர் தவறை இழைத்திருந்தாலும் அதை நம்ம அவர்களை சுட்டி காட்டக்கூடிய விதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது, மனதளவுல அவங்களை வருத்தப்பட செய்யக்கூடிய மாதிரி நம்ம பேசக்கூடாது. ஸோ இது தவறு ஆகிறது. இதை வந்து இது எதுக்கு நடந்ததுன்னு கேட்கறதுல தப்பு கிடையாது. ஆனா கேட்கிற விதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவர்களை துன்புறுத்தாமல் நம்ம வந்து கேட்கணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். ஸோ வேத மந்திரங்களையும் பாத்தீங்கன்னாக்கா முறையாக தான் நம்ம உச்சரிக்கணும், தவறுதலாக உச்சரிக்க கூடாது. ஆகியவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா வாக்குத்தவங்களாக வந்து சொல்லப்பட்டுள்ளது ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் 16th வாசிங் மாதாஜி. Hare Krishna. Manak prasadak saum yatvam maunam atma vinigragaga bhava samsuttir it edat tabo manasam uchyade. ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதின் தவங்கள். ஸோ மனசை நம்ம கட்டுப்படுத்தணும் சொல்றோம் இல்லையா? ஸோ நமக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலுமே, அமங்கலமான ஒரு சுச்சுவேஷன், பார்க்க முடியாத ஒரு காட்சிகள் இருந்தாலுமே
அதை வந்து நம்ம மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த புலன்கள் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன்ஸ் இல்லையா, மனதை கட்டுப்படுத்தணும். ஸோ அதுல எந்த ஒரு ஈடுபாடும் இருக்கக்கூடாது. ஸோ திருப்தியாக இருத்தல், எதனை கொண்டும் நாம திருப்தியாக இருத்தல், எளிமையாக இருத்தல், மௌனம். பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து போய் பேசுறதை விட மௌனமா இருக்கிறது ரொம்ப உத்தமமான காரியம். ஸோ ஒருத்தருடைய தட் இஸ் ஒன் சுச்சுவேஷன். இன்னொரு சுச்சுவேஷன், நீங்க வந்து வாய்மையே பேசணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது அது ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனோ இல்லை வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து ஒரு ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய சுச்சுவேஷனா இருந்தா அந்த இடத்துல நீங்க மௌனமா இருப்பது உத்தமமான காரியம். ஸோ எங்க அப்ளை பண்ணணும் மௌனத்தை என்பதை நாம தான் வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சுய கட்டுப்பாடு, இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு காட்சி. ஸோ இந்த மாதிரி காட்சிகள் நம்ம கண்ணில் தெரிஞ்சா கூட நம்ம மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. ஸோ ஒரு சக்தி வாய்ந்த புலன் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து கீழே இழுத்துட்டு போயிட்டு விட்டுடும். ஸோ சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2 இருக்கு நமக்கு இல்லையா, அக்கௌண்ட் பேலன்ஸ். அதை வந்து கிளியர்ல 0 பேலன்ஸ்க்கு எடுத்துட்டு வர்றது மட்டும்தான் நம்மளுடைய இலக்கா இருக்கணும். ஏன்னா பாவங்கள் செய்யக்கூடாது, புண்ணியங்கள் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டா நம்ம அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த 2 இருமைகளும் நமக்கு கிளியர் ஆகும். ஆகியவை பாத்தீங்கன்னாக்கா மனதின் தவங்களாக கூறப்பட்டுள்ளது. இப்போ மனத்தவம் ஆயிடுத்து, வாக்கு தவம் ஆயிடுத்து, அதுக்கப்புறம் வந்து உடல் தவம். 3 தவங்கள் நாம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஆனா எப்படி ஃபாலோ பண்றன்றது நம்மளுடைய குணத்திற்கு ஏற்றவாறு நாம எக்ஸிக்யூட் பண்றோம். இப்போ 17th ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரை அபலா காங்ஷிபிர் யுக்தை சாத்விகம் பரிசஷதே. ஹரே கிருஷ்ணா. இந்த 3 தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பவர்கள் எவ்வாறு எடுத்து போவாங்க அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். இந்த 3 வகையான தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், அதாவது மெட்டீரியலிஸ்டிக் பெனிஃபிட்ஸ், இந்த பௌதீக இயற்கையில சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வரக்கூடிய லாபங்கள் மேல வந்து அவர்கள் உபயோகப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் செய்யக்கூடியது அனைத்துமே வந்து ஆன்மீகத்துல தான் அவங்க முன்னேறுவாங்க. பரமனை திருப்தி செய்வதில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சதாசர்வ காலம் பகவானை திருப்தி செய்வதில் மட்டுமே ஈடுபட்டுள்ள அப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஸ்ரத்தை வந்து எப்படி இருக்கும்னாக்கா ஸ்திரமான ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஃபெய்த் பகவான் மேல சத்வகுணத்தின் தவங்களாக அழைக்கப்படுகின்றது. ஸோ ஒருவர் சத்வகுணத்துல இருக்காங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இது வந்து டார்கெட் இலக்கு எப்படி இருக்கும்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டதுல வந்து லாப நஷ்டத்தை அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். அதுக்கப்புறம் எந்த ஒரு கைங்கரியம் செய்தாலும் அது பகவானுக்கே சமர்ப்பணம். அதிலே அவங்களுடைய ஸ்திரமான ஒரு மனதோட அந்த கைங்கரியங்களை அவர்கள் செய்வார்கள். ஸோ அதுவும் எப்படி நம்பிக்கையோட, உறுதியான நம்பிக்கையோடு அவர்கள் செயல்படுவார்கள். எஸ் 18th ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம் தேன சைவயத் கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த 3 தவங்களை ராஜோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கறத வந்து நாம இங்க பார்க்க போறோம். ஸோ மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே கௌரவத்தையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்கள் நம்மளை என்னைக்குமே வந்து மதிக்கணும், போனவனே எழுந்து நிக்கணும்ன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வழிபாட்டை நம்மளையே வந்து கடவுளாக அவங்க நினைச்சு சொன்னா கூட ஒருத்தர் நம்மளை வந்து எப்பவுமே புகழணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இப்படிப்பட்ட ஒரு மனதோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் பாத்தீங்கன்னாக்கா தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்குத்தவம், மனத்தவம், அப்புறமா வந்து உடல் தவம். ஸோ ஒருத்தருக்கு போய் பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்றாங்கனாக்கா அதுல வந்து உண்மையான ஒரு நமஸ்காரம் எப்படின்றது அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல இருந்தே நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அடுத்தவர்களுக்கு காட்டிக்கிறதுக்காக போயிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றவங்களும் இருக்காங்க இல்லையா. ஸோ அதை வந்து நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்படி தற்பெருமைக்காக செய்யக்கூடிய தவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். ஏன்னா அதுல ஈடுபாடே கிடையாது. இப்போ வந்து அந்த தவங்களை அவர்கள் உண்மையிலே வந்து அடிமனசுல இருந்து எடுத்துட்டு போய் செஞ்சாக்கா கண்டிப்பாக அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்திற்கு செல்கின்றது. ஆனா அவங்க வந்து எதையுமே வந்து பகட்டுக்காகவும் தற்பெருமைக்காகவும் செய்யும் பொழுது அதுல ஈடுபாடே இருக்காது. ஸோ அந்த ஈடுபாடு இல்லாதது பாத்தீங்கன்னாக்கா டெம்பரவரி தான்.
ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய நடிப்பு அது. ஸோ பேசிக்கலி அவங்களுடைய ஆக்ஷன் தான் நம்ம அங்க பார்க்கின்றோம். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்னைக்குமே வந்து ஒரு டெஃபினிட் ரிசல்ட்ஸ் இருக்காது இல்லையா. அவங்க ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் அந்த செயலை செய்திருப்பார்கள். ஆனா அந்த செயல்ல அவங்க வெற்றி பெறுவாங்களா இல்லையான்ற அந்த சஞ்சலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஓடிண்டே இருக்கும். ஸோ அதுவும் டெம்பரவரி தான். அப்படிப்பட்ட ஒரு லாபம் வந்தா கூட அது வந்து அவங்களுக்கு தற்காலிகமானதாக தான் இருக்கும். எஸ், 19th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மூடக்ராகேனாத்மனோ யத் பீடயா க்ரியதே தபகா பரஸ்யோத்சத்சாத் நார்த்தம் வா தத்தாமசம் உதாக்ருதம். எஸ், ஹரே கிருஷ்ணா. தாம்சிக் நேச்சர், அதாவது ரஜோகுணத்திலேயாவது நம்ம ஏதாவது எலிவேட் ஆகிறதுக்கு ஒரு மார்க்கம் இருக்கும். சத்துவகுணத்துக்கு தாம்சிக் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருவனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே அவங்களால வந்து தாம்சிக்ல இருந்து சத்துவத்துக்கு போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஸோ பிறரை அழிப்பதற்காகவோ இது பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் என்ன செய்யறாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. ஸோ அடுத்தவர்களை துன்புறுத்துவது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தன்னையே வரித்து கொண்டு முட்டாள்தனமான முறையில் பாத்தீங்கன்னாக்கா செய்யப்படும் தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இது எதுவுமே வேதிக் ரெஃபரன்சஸ் இருக்காது. ஸோ பாத்தீங்கன்னாக்கா அந்த வேதங்களை சொல்லியிருக்காது. ஆனா இந்த பிளாக் மேஜிக் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்டிகுலர் இதுலதான் வரும். தாம்சிக் இதுலதான் வர்றதே அது. ஸோ ஒருத்தருக்கு வந்து சூன்யம் செய்யறது இதெல்லாமே சொல்றாங்க இல்லையா. ஆல் தீஸ் குவாலிட்டிஸ் கம் அண்டர் திஸ் தாம்சிக் ஒன்லி. ஸோ ஏன்னா அவங்களுக்கு பிற்காலத்துல அந்த பாவங்கள் எல்லாம் நாம தான் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து அந்த ஞானமே அவர்களுக்கு இருப்பதில்லை. அவங்களும் செய்யறாங்க, அந்த செய்யறதுக்கு அந்த இடத்துல போறாங்க பாரு, செஞ்சு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த அந்த ஆளும் பாத்தீங்கன்னாக்கா தட் ஈ வில் சஃபர் எ லாட். ஸோ அதனால வந்து இந்த பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில என்னைக்குமே ஒருத்தரை வந்து முன்னாடி எடுத்து செல்லாது. அவங்களுடைய லைஃப், அடுத்த லைஃப் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எந்த லைஃப் எடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனா மனித வாழ்க்கை என்பது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 20th ஸ்லோகம் வாசி. ஹரே கிருஷ்ணா. தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலேச பாத்ரேச தத்தானம் சாத்விகம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா. இப்ப தானங்களை பற்றி பேச போகின்றார்கள். சோ 3 குணத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்கள் வழங்குவது எப்படிப்பட்டதாக இருக்கும். சோ ஒருவர் சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எந்த நிலையில இருக்கும், தமஸ் குணத்துல இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எப்படி இருக்கும்ன்றத வந்து நம்ம பார்க்க போறோம். சோ பலனை எதிர்பார்க்காமல் ஒருத்தர், அதாவது பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எதுவா இருந்தாலுமே அந்த பலனை அவர்கள் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார்கள். அது அவங்களுடைய கடமை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கடமையை அவர்கள் செய்வார்கள். இப்ப நாம கூட வந்து சம்பாதிக்கிறோம், அதாவது ஒரு வருஷத்துக்கு நம்ம 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்னாக்கா அதுல 1 லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா 10% மினிமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஸோ 10% ஆக்சுவலி. ஸோ கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு, அதாவது நம்ம தானம் யாருக்கு வழங்குகின்றோம் அப்படிங்கிறதையும் பார்த்துதான் செய்யணும். ஸோ ஒருத்தர் குடிக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுக்குறோம்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் நாட் த ரைட் தானம் இல்லையா. யாரோ ஒருத்தர் வந்து கேக்குறாங்க ஆனா ஃபுல்லா குடிச்சிருப்பான், அவனுக்கு நம்ம தானம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தட் இஸ் ராங். ஸோ நற்காரியங்களுக்கு தான் நம்ம வந்து தானங்கள் செய்யணும். ஸோ ஒரு கல்வி, ஒருத்தருக்கு வந்து படிப்புக்காக வந்து தானம் கொடுத்தல், ஒருத்தருடைய வாழ்க்கை திருமணத்திற்காக சில அதாவது அவங்களுக்கு ஒரு சகாயம் பண்றது, இல்லை ஒரு கோயில் கட்டுறதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா டொனேட் பண்றது, இந்த மாதிரி. ஸோ ஒருத்தருடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க அட்மிட் ஆயிட்டு அவங்களுக்கு காசு இல்லைன்னு சொல்லும் பொழுது அதுக்காக கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி தகுதியான இடத்துல தகுதியான நபருக்கு வந்து நாம செய்யக்கூடிய தானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். முறையான காலத்தில், அதாவது காலம் கடந்த பிறகு செய்யக்கூடிய தானம் வந்து என்னைக்குமே நன்மை பயக்காது. இப்ப ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு வந்து ரொம்ப வறுமைக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு நோட் புஸ்தகங்கள் எல்லாமே நம்ம வந்து பேக் இதெல்லாம் கொடுக்கலாம் இல்லையா. சோ அப்படி வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தானம் வந்து அவங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது கொடுத்தா அது உபயோகமாகும். ஸ்கூல் எண்ட் ஆகும் பொழுது போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த வருஷத்துக்கு அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் கொடுக்காது. அதனாலதான் தகுதியான நபருக்கு தகுதியான இடத்தில் தகுதியான அந்த காலத்துல வந்து நாம வந்து தானத்தை வணங்கும் பொழுது அது வந்து சத்துவகுணத்துல கலந்த தானமாக கருதப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
यत्तु पत्युपकारार्थं बलम् उत्तिष्य वा पुनगा दीयते सबरिक्लिष्टं तत्तानं राजसं समृदं. हरे कृष्णा. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப நாம ஒருத்தருக்கு வந்து ஒரு ஏழையா இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம்னாக்கா அதை வந்து அவங்க கிட்ட ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இப்போ ஓட்டுக்கு எல்லாமே நம்ம காசு வாங்குறோம் இல்லையா? சோ அது நம்ம தானமா தான் வாங்குறோம் காசு. ஆனா அவங்க பலன் நம்ம கிட்ட என்ன ஓட்டு வேணுன்றதுக்காக நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா? சோ உபகாரத்தை எதிர்பார்த்து. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம ஒண்ணு கொடுக்குறோம்னா அவங்க நமக்கு ஏதோ திருப்பி கொடுக்கணும். தட் இஸ் த எக்ஸ்பெக்டேஷன். சோ ஏதேனும் பலனை விரும்பி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து செய்யக்கூடிய ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட செய்யக்கூடியது, அல்லது விருப்பமின்றி நமக்கு அது, அதாவது அந்த பொசிஷன்ல இருப்போம், நம்ம தானம் வழங்கணும்ன்ற ஒரு பொசிஷன்ல தான் இருப்போம் நம்ம. ஆனா அதை கொடுக்கறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லாண்டாலும் நம்ம வந்து அங்க நின்றுட்டு தானத்தை வழங்குவோம். விருப்பமின்றி, மனதளவுல நமக்கு இஷ்டமே கிடையாது அந்த தானத்தை. என்ன இது, இதெல்லாம் யாராவது பாத்துக்க கூடாதா, நம்ம இதெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பொசிஷன் மேலதான் நமக்கு வந்து ஈர்ப்பு இருக்குமே ஒழிய இது வந்து நம்மளுடைய கடமை அப்படிங்கிற அந்த இதுவே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், 22nd வாசிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதேச காலே யத் தானம் அபாத்ரே யஸ் சதீயதே அசத்கிருதம் அவஜ்ஜாதம் தத் தாமசம் உதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா. தூய்மையற்ற இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எங்கேயாவது கொடுக்குறோம்னா கூட அந்த தானம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல இடத்துல கொடுக்கணும் இல்லையா? சோ தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், அதாவது எந்த காலத்துல நம்ம வந்து கொடுக்கணுமோ, சோ இப்ப வந்து கொடுக்க வேண்டிய டைம்ல கொடுக்காம அதுக்கப்புறம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேஸ்ட் இல்லையா? சோ அது மாதிரி முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. சோ ஒருத்தர் வந்து போதைக்கு அடிமையாகிறவருக்கு நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா காசு நம்ம இன்னும் கொடுத்தோம்னு வச்சுக்கோ, அவர் இன்னும் போயிட்டு அதை குடிச்சிட்டு மறுபடியும் வந்து ரோட்ல தான் விழுந்து கிடப்பாரு. சோ அதை தகுதியற்ற நபர்களுக்கு, அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி, சோ ஒருத்தருக்கு வந்து வேண்டா வெறுப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து கொடுக்கறது, தானம் வழங்குறது. சோ அதாவது எந்த ஒரு ஈடுபாடுமே கிடையாது, ஏதோ கேட்கறாங்க அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற அந்த மனசோடு இருக்கக்கூடிய தன்மை. இப்படிப்பட்ட மனதோடு செய்யக்கூடிய ஒரு தானம் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்ததாக வந்து கூறப்படுகின்றது. எஸ், 23rd வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இதி நிர்தேசோ பிரம்மணஸ்த்ரிவிதா சம்ருதாகா பிராக்மணாஸ்தேன வேதாஸ்ச யஞ்ஞாஸ விகிதா புராக. ஓகே, படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே வேதங்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து வந்தது இல்லையா? சோ ஓம் தத் சத் இதெல்லாமே இந்த ருஷி முனிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்த எந்த யஜ்ஞத்துக்குமே இது அந்த ஓம் தத் சத் அப்படிதான் வச்சு முடிப்பாங்க. இந்த ஓம் ஓம் என்பது பகவான் உடைய அந்த அந்த சப்தமே பகவானுடைய சுரூபம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி படிச்சிருக்கோம். தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுமையை குறிக்கின்றது, சத் என்பது உண்மையை குறிக்கின்றது. சோ அவர்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையான உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்ட்டு. சோ என்னும் இந்த 3 சொற்களை பரம பூரண உண்மையாக கருதப்படுகின்றது, குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து எந்த ஒரு வேதங்களை வந்து படிக்கும் பொழுதும் ஓம் தத் சத் அப்படின்னு முடிச்சோம்னாக்கா அது பகவானுக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி யாகங்கள் செய்யும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் அப்படின்னு முடிச்சோம்னாக்கா அது அனைத்துமே, அந்த யாகங்களுடைய அனைத்துமே வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்றது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 24 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் ஓம் இத்யுதா ஹிருதய யஞ்ஞதான தபக்ரியாகா பர்வர்த்தந்தே விதா நோக்தாகா சததம் பிரம்ம வாதினாம். ஹரே கிருஷ்ணா. சோ பரமனை அடைவதற்காக ஒருவர், அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உயிர் வாழியுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய இலக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை சேருதல் தான். அவர் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு செல்வதுதான் நம்மளுடைய இறுதி இலக்கே. அதாவது இந்த மனித வாழ்வினுடைய இலக்கு அதுதான். ஆனா சாஸ்திர விதிகள் பிரகாரம் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகளின் பிரகாரம்
யாகம், தானம் மற்றும் தவம். சோ 3 தவங்களும் சரி, நம்ம தானமும் சரி, யஜ்ஞங்களும் சரி, நாம எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக சாஸ்திர விதிகள் பிரகாரம் தான் நம்ம செய்யணும். மேற்கொள்ளும் எந்த ஒரு ஆன்மீகவாதிகளும் செய்யணும். அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்கும். எந்த ஒரு மந்திரமே நீங்க ஓமுடன் தொடங்குகின்றீர்கள். ஏன்னா ஓம் என்பது பகவானை குறிக்கின்றது. ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். சோ அவருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிக்கின்றோம். அப்படிங்கிற அந்த ஞானத்தை புரிஞ்சுட்டு நம்ம வந்து செய்யணும் ஆக்சுவலி. சோ நம்ம எந்த தேவர்களுக்கு நம்மளுடைய அந்த மந்திரங்களை நாம் சொன்னாலுமே ஓம் என்னும் அந்த மந்திரத்தை தொடங்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம பகவானுக்கே நம்ம நம்முடைய நமஸ்காரங்களை சொல்லிட்டு தான் நாம வந்து அந்த மந்திரத்தை நம்ம வந்து தொடர்கின்றோம். எஸ் 25th ஸ்லோகம் வாசிங்க மாதா. சத் இத்ய நபி சந்தாய பலம் யஞ்ச தப கிரியாகா தான கிரியாஸ்ச விவிதாகா கிரியந்தே மோட்ச காங்ஷிபிகி. ஹரே கிருஷ்ணா. சோ பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகங்கள், எந்த ஒரு வித பலனையுமே எதிர்பார்க்காமல் நிறைய, அதாவது பல்வேறு விதமான யாகங்கள் மற்றும் தவங்கள் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஓம் தத் சத் அப்படிங்கிற அந்த இதோட தான் நம்ம வந்து செய்யணும். தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுமையை குறிக்கின்றது, பூரணத்தை குறிக்கின்றது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். பூரணம் என்பது பகவானுக்குத்தான். அந்த முழுமை பூரணம் என்பது பகவானுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள். சோ அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். சோ யாகங்கள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கே வந்து பியூரிஃபிகேஷன். சோ ரிஷி முனிகளுக்கு இன்னும் ஜாஸ்தி இல்லையா? சோ நாம கூட நம்ம வீட்டுல வந்து எந்த யக்னம் செய்தாலுமே அன்னைக்கு நம்ம கிட்ட எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நீங்க அதை வந்து கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். சோ எந்த ஒரு சூழலையுமே பேலன்ஸ் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அன்னைக்கு நம்ம இறைச்சலாவே இருக்க மாட்டோம், கோபம் இருக்காது. இதெல்லாமே நம்ம தூரமா வைத்து ஒதுக்கி வச்சுட்டு பக்தியில வந்து முழுமையா ஈடுபட்டிருப்போம் இல்லையா? அந்த யஜ்ஞங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சாந்தமான அந்த நிலையை வந்து நம்மளால உணர முடியும். சோ அதேதான் நம்ம தெரியும் உன்னதமான. சோ ஒரு உயர்ந்த, அதாவது மகாத்மாவை கூட பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் எல்லாமே தவங்கள் எந்த தவமா இருந்தாலும் அவர்களை இன்டர்னல் பியூரிஃபிகேஷனுக்கு வந்து அது வந்து ஏற்றதான ஒன்று. அதனால்தான் நம்ம வந்து என்னைக்குமே வந்து தவங்கள், தானங்கள் மற்றும் யஜ்ஞங்களை வந்து நம்ம என்னைக்குமே வந்து ஒருவர் வந்து வாழ்க்கையில வந்து துறக்கவே கூடாது. அது நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. எஸ் 26 and 27 ரெண்டும் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத் பாவே சாது பாவே சத் ஏதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சத் சப்த பார்த்த யுஜ்யதே யஞ்சே தபசி தானேச சிதிதத் சத் இதி சோச்யதே கர்ம சைவ தத் அத்யம் சத் இத்ய இத்யேவபியதே. ஹரே கிருஷ்ணா. எஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்திமயமான யாகத்தினுடைய நோக்கம், ஒரு யாகத்துல வந்து ஒரு யாகம் வந்து பக்தியோடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பூரண உண்மையே, அதாவது பகவானை அடையக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? பூர்ணத்தின் அந்த உண்மையை பற்றி நம்ம தெரிந்து கொள்வதுதான் இது சத் என்னும் சொல்லினால் கூறப்படுகின்றது. சத் என்பது உண்மை. அதே மாதிரி அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் என்று அழைக்கப்படுகின்றனர். சோ அப்படிப்பட்ட எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய அந்த யாகத்தை செய்பவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களையும் சத் என்று அழைக்கப்படுகின்றனர். பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தானம் மற்றும் தவம் பாத்தீங்கன்னாக்கா சத் என்றே அழைக்கப்படுகின்றது. சோ எதையுமே நம்ம பகவானுடைய திருப்திக்காக செய்கின்றோம் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய இந்த மூன்றுமே வந்து சத் என்று அழைக்கப்படுகின்றன. அதை தவிர்த்து அனைத்துமே அசத்து தான். எஸ் 28 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்தயா இதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் யுச்யதே பார்த்த நசதத் பிரேதய நோ இக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்கள், அதாவது எந்தவித யாகங்களும் தவங்களும் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கூட இப்ப ஜபம் செய்யறோம். அந்த ஜபம் செய்யும் பொழுது பகவான் மீது நம்ம பக்தியை நிலைநிறுத்தி செய்யணும்.
ஸோ இனிஷியல் ஃபேஸ்ல கஷ்டமா இருந்தாலும் அதாவது ப்ராக்டிஸ் பண்ண அந்த நிலைக்கு நாம் நம்மளை எடுத்துட்டு போகணும். அப்பொழுதுதான் அது சத் என்னும் அந்த இதுக்கு செல்கின்றது. இல்லைன்னா அது அசத்தாகவே நின்று விடுகின்றது. ஏன்னா நம்ம மனது எங்கெங்கெல்லாம் அலைப்பாய்கின்றதோ அந்த வாண்டரிங் நேச்சர் இருக்கும் பொழுது உண்மையான அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படுவதே கிடையாது. அதனாலதான் நம்ம ஃபோக்கஸ் எப்பவுமே வந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்து மேலேயும் அதனால வரக்கூடிய அந்த சப்தத்தையும் நம்ம காதுல வந்து எப்பவுமே கேட்கணும். அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸா இருக்கணும். சோ பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா நிலையற்றவை, டெம்பரவரி. அது இந்த உலகத்துல நாம வாழும்போதே அது யூஸ் இருக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஃபியூச்சருக்கு அது அடுத்த ஜென்மத்துக்கு அது நம்ம கண்டிப்பாக எந்த ஒரு பயனுமே கொடுக்காது. சோ அசத் என்று அழைக்கப்படும் அவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் வந்து பயனற்றது. எஸ் மங்கள மாதாஜி, நீங்க ரைட்டா வந்துட்டீங்க. அன்மியூட் பண்ணி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிடுறேன் நான். ஸோ மங்கள மாதாஜி வந்திருக்காங்க. வெல்கமிங் யூ மாதாஜி. ஸோ அவங்க வந்து கிட்ஸ் சீனியர் டீச்சர் ஆக்சுவலி. ஸோ உங்க வீட்லேயும் குழந்தைகள் எல்லாம் இருப்பாங்க. ஸோ ஷீ இஸ் டேக்கிங் கிளாஸ் ஃபார் 4 PM. 3 கிளாஸஸ் நடக்குது. காலையில் 6 மணிக்கு, மத்தியானம் 4 மணிக்கு, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் 7 o'clock. 3 மணி நேரம் 3 காலமும் நடக்கின்றது. ஸோ உங்க பிள்ளைகளுக்கு எந்த டைம் வந்து கிடைக்கின்றதோ ஸோ அந்த கோர்ஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களையும் வந்து இந்த கோர்ஸ்ல செய்ய சொல்லுங்க. எஸ் மாதாஜி, ஐ எம் ஹேண்டிங் ஓவர் டு யூ. நீங்க வந்து கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணி நீங்க பேசலாம் மாதாஜி. ஓகேம்மா, தேங்க்யூ. மாதாஜி, உங்க வீடியோ ஆன் பண்ணலீங்களா நீங்க? இத பண்றேன். So that I will spotlight பண்றேன் நான் உங்களை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நான் இங்கே வந்திருக்கிறது என்னை இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டாங்க என்னை பற்றி. நான் கிட்ஸ் செக்ஷனுக்கு நான் எடுத்துருக்கேன் டிவோட்டீஸ். உங்கள் குழந்தைகள், உங்களுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யார் இருக்காளோ எல்லார்ட்டையும் ரிலேட்டிவ்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லி கிட்ஸ் செக்ஷனில் பகவத்கீதா 18 days கிளாஸ்க்கு ஜாயின் பண்ண சொல்லி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும். அதுக்கோசரம் தான் நான் வந்திருக்கேன். தயவுசெய்து அதை சொல்லுங்க. எஸ், ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், இஸ்கான் மங்களூரில் இருக்கிற தெய்வத்தியோட பிக்சர்ஸ் பாருங்க. ஃபவுண்டர் ஆச்சாரியாவும் போட்டிருக்கோம். ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா அண்ட் ஹோலினஸ் ஜெயபிரதாகா சுவாமி குரு மகாராஜ் அண்ட் அவர் டெம்பிள் பிரசிடென்ட் இவாளோட ஆசிரியரோடு தான் இந்த கிளாஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி. ஓகே, இந்த சில்ட்ரன் ப்ரோக்ராமில் வந்து December 6th ஸ்டார்ட் ஆகுது. பகவத்கீதா ஓவர்வியூ மொத்தமாக 6லேருந்து 10 வயசு குழந்தைகளுக்கும் 11லேருந்து 15 வயசு குழந்தைகளுக்கும் 2 குரூப்பாக வச்சுருக்கோம். அந்த 2 குரூப்பில் அது என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்னா ஸ்லோகா ரெசிட்டேஷன். குழந்தைகளுக்கு எப்படி இந்த 700 ஸ்லோகாஸ் பகவத்கீதை ஸ்லோகாஸ் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி தந்துருக்கோம். அப்புறம் வந்து அந்த 18 daysக்கும் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கிளாஸ், நோ ஃபீஸ். இன்டராக்டிவ் செஷன் 1 hour, 1.5 hour to 1 hour இன்டராக்டிவ் குழந்தைகளோட நாங்கள்லாம் இன்டராக்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து அவளுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ், ஆர்ட் ஒர்க்கு, ட்ராயிங் பண்ணிடுவாங்க, ஸ்டோரி டெல்லிங் சொல்லுங்க, எல்லாத்தையும் நாங்கள் நிறையாவே அவளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொடுத்துட்டுருக்கோம். ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட்டாக நாங்கள் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு குழந்தைகளை வச்சே எல்லா கதையும் பகவத்கீதையில் நாங்கள் ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி சொல்கிறதுக்கு பண்ணிட்டுருக்கோம். அதை தவிர்த்து போலிங் நடக்கும் கிளாஸில். போலிங்கை முடிச்சுட்டு குவிஸ்ன்னு சொல்லி போட வச்சுருக்கோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு 18 daysல ஃப்ரீ சர்டிஃபிகேட்டும் அவங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். ஸோ தயவுசெய்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அது எல்லா லாங்குவேஜ்லேயும் அண்ட் டைமிங்ஸ் அவைலபிள். லாங்குவேஜ் வந்து 11 லாங்குவேஜில் நாங்கள் எடுத்துட்டுருக்கோம். இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, பெங்காலி, ஒரியா, மராத்தி, குஜராத்தி, எல்லா லாங்குவேஜஸ்லேயும் இருக்குது இப்போது. ஓகே, அது 6 AM, 4 PM, 5 PM, 7 PM, 9 PM எல்லா டைமும் இருக்குது. செப்பரேட் பேச்சஸ் ஃபார் த யூத். இது வந்து குழந்தைகளுக்கு மட்டும்தான் வச்சுருக்கோம். அந்த 15 வயசு முடிஞ்ச குழந்தைகள்லாம் இந்த யூத் செக்ஷனுக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். 16லேருந்து 26 வயசு இருக்கும். அப்புறம் இந்த 26 வயசுக்கு அப்புறமா இருக்கிற குழந்தைகள்லாம் தே வில் கோ டு அடல்ட் செக்ஷன். ஓகே, ஸோ எப்படி இன்டராக்டிவ் செக்ஷனுக்கு சும்மா ஒரு பிக்சர் போட்டு காமிச்சிருக்கோம்.
குழந்தைகள் போட்ட டிராயிங்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாமும் நாங்கள் டிராயிங்ஸ் எல்லாம் தனியாக ஒரு பிபிடி பண்ணி அதை யூடியூப்பில் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அதுகள் எழுதுகிற குழந்தைகளையே ஸ்டோரி கிளாஸில் ஸ்டோரி சொல்லி கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து உங்களோட ஓன் வேர்ட்ஸில் எழுதிடுவாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி குழந்தைகள்லாம் ஓன் வேர்ட்ஸ்லேயே எழுதி பண்ணியிருக்கு. அப்புறம் இதை தவிர்த்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இப்போ இது லேட்டஸ்ட்டாக செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படின்னா ஏகாதசி அன்னைக்கு ஸ்லோகாஸ் சாண்டிங் 4:30 PM ஏகாதசி அன்னைக்கு சாயங்காலம் 4:30 to 7:30 வரைக்கும் 3 hours குழந்தைகள் 18 சாப்டர்ஸையும் 700 ஸ்லோகாஸையும் சொல்கிறதுகள். அதில் வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேருந்து எல்லா லாங்குவேஜ் கிளாஸ் குழந்தைகளும் வரும். அதில் எந்த குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த டீச்சர் வந்து அவள் வந்து அவளை அந்த குழந்தைகளோட பேரை கொடுப்பாள். ஸோ அதை எடுத்து வச்சு அந்த 3 hours பண்ணும். குழந்தைகள்லாம் எல்லாமே நல்லாவே பண்ணிட்டுருக்கு. ஸோ இதுக்கும் என்கரேஜ் பண்ணலாம் நம்ம நீங்கள். அப்புறம் காம்படிஷன்லாம் ஜென்மாஷ்டமிக்கு காம்படிஷன் நடக்கும். நான் 2-3 ஃபங்க்ஷன்ஸு கிருஷ்ணா பஜன் காம்படிஷன் இருக்குது, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு 4-5 ஃபெஸ்டிவலுக்கு இப்போ சங்கராந்தி வருது, சங்கராந்திக்கு ஒரு காம்படிஷன் போடுறோம். ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருப்போம் குழந்தைகளுக்கு. அதுக்கெல்லாம் ப்ரைஸஸ் எல்லாம் இருக்குது. அந்த ப்ரைஸஸ் எல்லாம் வில் பி சென்ட் பை போஸ்ட் எல்லாமும் இருக்குது. அதெல்லாமும் சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க குழந்தைகளை. ஸோ இந்த காம்படிஷன்லாம் 6 to 15 years குழந்தைகளுக்கு மட்டும்தான், யூத் செக்ஷனுக்கு இல்லை. ஸோ இது கொஞ்சம் இது. ஸோ இதை முடிஞ்சுட்டு இந்த 18 days முடிச்சுட்டு இந்த குழந்தைகளை என்ன பண்ணுறதுன்னா, we are just sending them to ராதா கோவிந்தா சண்டே ஸ்கூலில். ஸோ எவ்ரி சண்டே அட்வான்ஸ் கிளாஸ் வேல்யூ பேஸ்ட் எஜுகேஷன் ஒரு புக்கு ஒரு 1st standardக்கு 2nd standard 8th standard வரைக்கும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஸ்லோகாஸ் ஃப்ரம் பகவத்கீதாவும் அது ஒரு சண்டே சொல்லியிருக்கோம். ஒரு சண்டே ஷார்ட் ஸ்டோரிஸு, ஒரு சண்டே ஆக்டிவிட்டீஸ், நிறைய ஆக்டிவிட்டீஸு. அப்புறம் எங்கெங்கெல்லாம் நம்ம போய் இது பண்ணணும், டூரிங்ஸ் எல்லாம் பண்ணி, இப்போ விருந்தாவன் பார்க்கணும், மதுரா பார்க்கணும், அப்புறம் மாயாப்பூர் பார்க்கணும். இதுக்கெல்லாம் தனித்தனியாக நாங்கள் பிபிடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சொல்லி இங்கெல்லாம் நீங்கள்லாம் விசிட் பண்ணணும் அப்படின்னு அதெல்லாமும் சொல்லி கொடுப்போம். இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அப்புறம் கிருஷ்ணாவோட பர்த் பிளேஸ் தான் இது அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி தந்துருக்கோம். இந்த ஸ்கூல் வந்து யார் வேணாலும் அந்த குழந்தையெல்லாம் இந்த இதை பகவத்கீதை 18 days அட்டன் பண்ண குழந்தையெல்லாம் இதை அட்டன் பண்ணலாம். ஸோ பகவத்கீதை 18 daysக்கு தமிழில் நான் போஸ்ட் போட்டிருக்கேன். இந்த டிசம்பர் 6th இந்த ஸ்லைடை பார்த்துக்கோ ஆரம்பிக்கிறது. ஸோ எல்லா லாங்குவேஜஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரியவர்களுக்கும் சொல்லி கொடுக்குறோம். அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரும் உங்களுக்கு எல்டர்ஸ்க்கு அண்டு யங்ஸ்டர்ஸ்க்கு, சிறுவர்கள், பெரியவர்கள். ஓகே, இது வரல யூத். இது இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறதுனால அதை போடலை, அதை மறந்து போயிட்டேன். ஸோ யூத்துக்கும் அதுவும் ஒரு செக்ஷன் இருக்குது 16 to 26 yearsக்கு. ஓகே, அதனால் இதில் வந்து எல்லாரையும் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி இதில் ஜாயின் பண்ண சொல்லணும். எஸ், யூத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 டைமிங்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று வந்து 6 AM, இன்னொன்று வந்து 7 PM. 2 டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ உங்களுடைய இந்த அடோலன்ஸ் ஏஜ், அந்த ஏஜ்ல பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா போயிட்டாங்கன்னா லைஃப்ல அவங்க ஈஸியா வந்து பேலன்ஸா எடுத்துட்டு போவாங்க. அதனால உங்க வீட்டுல வந்து ஸ்கூல் படிக்கக்கூடிய, அதாவது 12th standard அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகளை வந்து நீங்க அந்த யூத் ப்ரோக்ராம்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாயின் பண்ண சொல்லுங்க. தமிழ்ல இந்த 2 பேட்சஸ் போயின்னு இருக்கு ஆக்சுவலி. Thank you, Mataji. You covered the youth batch also. Thank you very much, Mataji. அது வந்து போட்டு எங்க மிஸ் ஆச்சு அந்த ஸ்லைட். I just call you back. Something coming up. Okay, ma. Okay. So, Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, ma'am. Thank you. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Hare. Hare Krishna. Thank you, Mataji. ராதிகாம்மா, உங்ககிட்ட யூத் இருந்தா நீங்க போடுங்களேன், என்கிட்ட கூட இல்ல. Youth is exclusive illa ma'am. We don't have a presentation or anything inga panna madri. We just have that Bhakti Vriksha idu and the leaders presentation da irukku. இல்ல அந்த போஸ்டர் வந்து இதுல போஸ்டர் இருக்குல்லமா, அது வேணா poster we've shared in the groups. அந்த தமிழ்லயே நான் பண்ணி கொடுத்திருக்கேன். அது we've shared. Okay. Okay ma, thank you. Thank you very much. Thank you, Mataji. Thank you. Hare Krishna. Hare Krishna. Story ma'am. எஸ் எல்லாரும் இந்த இது போட்டு பண்ணிடுங்க. ஸோ நாளைக்கு கிளாஸ் 6:30க்கு. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் நாளைக்கு 6:30க்கு ஜாயின் ஆகுங்க. ஸோ ஏன்னா 1.5 hour ஆகும் சாப்டர் முடிக்கிறதுக்கு.
So I will put it in the WhatsApp also. Don't forget. Thank you எல்லாருக்கும். Yes. வாசிமா. So ஓகே, இப்போ அந்த போல் சொல்லிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் தானே கேட்டேன். இன்னும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க. அவங்க அது பாட்டு பண்ணட்டும். எல்லாரும் இந்த போல்ஸ் அட்டெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வேணா மறுபடியும் நம்ம சொல்லலாம். ப்ளீஸ் டூ தட். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை வந்து பார்ட் ஏ ஆஃப் நாரதர். நம்ம நாரதர் பத்தி பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம நாரதர் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். சோ நாரதர் வந்து ஒரு டைப் ஆஃப் இன்கார்னேஷன் ஆஃப் கிருஷ்ணான்னு கூட சொல்லலாம், அவ்வளோ பவர்ஃபுல். இவர் வந்து என்ன இவரோட ஸ்பெஷாலிட்டின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னடா அப்படின்னா, ஆல்ரெடி பார்ட் 2 ஸ்டோரி சொல்லிட்டோம், கரெக்டா? சோ பார்ட் 1 ஸ்டோரி, ஏன் இவர் வந்து போய் கிருஷ்ணரை மீட் பண்ணி யார் இருக்கிறதுலே பிகஸ்ட் டிவோட்டின்னு கேட்கிறாருன்றதுக்கு இது பார்ட் 1. சோ நாரதர் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு நாரதர்ன்றவர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரியவர் அப்படி இப்படின்னு சொல்வீங்க. பட் எக்ஸாக்டா நாரதர்ன்றவர் யாரு, எங்கெல்லாம் இருந்திருக்காரு, என்ன கிரேட்னஸ்ன்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சோ நாரத முனி என்றவர் வந்து வியாசர் வந்து கிருஷ்ணருக்கே இன்கார்னேஷன். அவர் தான் நம்ம ஸ்ரீமத் பாகவதமும் பகவத்கீதாவும் எழுதினாரு. அவருக்கே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவரோட குரு. சோ எப்படின்னா, அவர் நிறைய புக்ஸ் எழுதினாரு, மகாபாரதம் எழுதினாரு, நிறைய எழுதிருச்சு, அந்த 4 வேதங்கள் எழுதினாரு. எல்லாம் எழுதியும் அவருக்கு வந்து ஒரு திருப்தியே இல்லை. நம்ம ஜென்ரலா ஏதாவது எழுதினா ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, நான் இதை அச்சீவ் பண்ணேன்னு. அது வியாசருக்கு இல்லவே இல்லை, வரவும் இல்லை. சோ உடனே என்னன்னா, நாரதர் சொல்றாரு, நீ எழுதினது எல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர், எல்லாமே வந்து டைரக்டா கிருஷ்ணரை புகழ்ந்து இல்ல. மகாபாரதமும் கதை, பொலிட்டிக்ஸ் அதெல்லாம் இருக்கே தவிர டைரக்டா கிருஷ்ணரை பத்தி இல்ல அப்படின்றச்சுதான் ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரோட பக்தர்களை பத்தி எழுத ஆரம்பிச்சார். ஏன்னா ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கச்சே வேற யார புகழ்ந்தாலும் அது சரியில்லை. அதனால டைரக்டா அவரை புகழ்ந்து எழுதுற ஒரு கதை தான் ஸ்ரீமத் பாகவதம். அது கூட எப்படின்னா, கிருஷ்ணரோட பக்தர்கள் சொல்ற கதை. சோ யார் நாரதான்றவர்? நாரதா வந்து ஒரு ஜென்மத்துல ஒரு ஜென்மமா நம்ம பார்க்கலாம். அவர் வந்து பிரம்மாவோட மானசபுத்திரன், ரைட்? சோ அப்படி நாரதான்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, நானா விஸ்டம் அண்ட் ஆனா ரிவர். சோ அதாவது அவ்வளவு ஓஷன் மாதிரி இருக்கிற ஞானம் என்றதுதான் நாரதர்ன்றது. இவர் வந்து நாராயணருக்கே அவரோட மொத்த நம்ம ஆத்ம சமர்ப்பணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவர். அது ஒண்டி இல்லாம அவர் வியாசா, பிரகலாத், துருவா இந்த 3 பேருக்கும் குரு. இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, யாருக்கு பிரச்சனையோ அவர் கரெக்டா இருப்பாரு. பிரகலாத் வயிறுல குழந்தையா இருக்கச்சேயே பிரச்சனைன்ற உடனே அவர் இருந்தாரு. துருவா வந்து 5 வயசுல வீட்டோட அப்பாவோட சண்டை போட்டு, அப்பா வந்து கிங்டம் இல்லைன்னொடனே கிருஷ்ணர் கிட்ட நியாயம் கேட்டு போக்கர்ச்சியும் அவர் இருந்தாரு. அதே மாதிரி வியாசர் பார்த்தப்பவும் அந்த பிரச்சனை அப்பவும் அவர் இருந்தார். அதுதான் நாரதரோட ஸ்பெஷாலிட்டி. சோ நாரதர் வந்து என்ன, யாரு உலகத்திலேயே பெரிய டிவோட்டி அன்றதை கண்டுபிடிக்கணும் என்ற அந்த ப்ராஜெக்ட்ல இறங்கினார். சோ அந்த ப்ராஜெக்டோட பார்ட் 2 தான் நம்ம பார்த்தோம். சோ இது பார்ட் 1. சோ ஃபர்ஸ்ட் யார் நாரதர்? நாரதர் என்றவர் யாருன்னா, முதல் வந்து கந்தர்வர், அதாவது அந்த தேவர்களுக்கெல்லாம் பாடுவோம் இல்லையா, தேவர்களுக்கெல்லாம் பாடுற கந்தர்வா இருக்காரு. அப்போ வந்து அவரோட பேர் வந்து உபபர்ஹனா. சோ அவர் வந்து ஸ்வர்கலோகத்துல இருந்தாரு. ஆனா அப்போ என்ன ஆச்சுன்னா, தேவர்களுக்கும் ஆண்டவனுக்கும் பாடிட்டு இருக்கிறவர் திடீர்னு அவர் வந்து ஒரு அழகான பெண்ணை பார்த்து அவளோட பேர்ல பாட ஆரம்பிச்சாரு. அது அவ்வளவு பெரிய பாவம் ஆயிட்டு அவர் வாங்கின சாபம் தான் அவர் வந்து பூலோகத்துக்கு வந்துட்டார். அந்த பூலோகத்துக்கு வந்த அந்த ஜென்மம் வந்து ஒரு ஏழை பேரண்ட்ஸ்க்கு, ஏழை ஆனவங்களுக்கு பிறந்தாரு. சின்னப்பமே அவங்க அப்பா இறந்ததால அவரோட தாய் வந்து வீட்டு வேலை செஞ்சு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டு வேலை செஞ்சு மேனேஜ் பண்ணாலும் அவங்களோட என்ன மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டினா, அவங்க வந்து ரொம்ப நல்ல புத்தி இருக்கிறதால 4 மாசம் சதுர்மாசம் சொல்லுவோம். சதுர்மாசம் வந்து இந்த மாதிரி ஊரா போயிட்டு சேவைகள் செய்த அந்த பிராமணர்கள் ஒரு வீட்டுல, ஏன்னா ஒரே மழை அது இருக்கிறதால ஒரே ஒரு வீட்டுல வந்து அவங்க தங்கிடுவாங்க. அங்க அப்படி தங்கின வீடுதான் நாரதரோட வீடு.
அங்க வந்து இவங்களும் அவங்க அம்மாவும் சேவை செய்யறச்சு இவரால முடிஞ்ச சேவை, ஒரு 5 வயசு குழந்தை என்ன சேவை செய்யும், ஒரு கிளாஸ் தண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டு அவங்க சாயங்காலம் வந்து பண்ற அந்த கிருஷ்ண இதெல்லாம் அவங்க கேட்டுட்டே இருப்பாரு. அவங்களோட அனுமதியோட அவங்க சாப்பிட்ட மிச்ச சாப்பாடும் அவர் வந்து பிரசாதமா எடுத்து சாப்பிடுவாங்க. அதுதான் பியோர் டிவோட்டியோட அசோசியேஷன் கிரேட் பண்ணுவாங்க. அவங்க விட்ட சாப்பாடுக்கு அவ்வளவு பவர். அதுக்கப்புறம் வந்து நாரதர் வந்து 3வது ஜென்மத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பிராமணரோட. சோ இவர் யாரு கிரேட்டஸ்ட் டிவோட்டின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இவர் இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்தாரு. இருக்கிறதுலே இவர் ஒரு நாடோடி, இவர் தான் மிகப்பெரிய சன்னியாசி, இவர் தான் பெஸ்ட் டிவோட்டின்னு நினைக்கிறார். அப்புறம் அவர் ஜேர்னி கண்டுபிடிச்சிட்டே போறச்சே அவர் சவுத் இந்தியால ஒரு பெரிய ராஜாவை மீட் பண்றாரு. அந்த ராஜா இருக்கிற பக்தியை பார்த்து அவராதான் இருக்கணும் அப்படின்றதும் அவர் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. 3வது இந்திரர். இந்திரர் வந்து நம்மளோட வாமன அவதாரத்துல வாமனரோட அண்ணாவாவே இருக்காரு. அப்பன்னா அவர் வந்து எப்படின்னா கிருஷ்ணரோட அன்னஸ்தானம் இருக்கிறதால அப்போ அவராதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அடுத்தது பிரம்மர் பார்த்தாரு. நம்ம எல்லாம் பிரம்ம சமிதாவும் பார்த்தோம் இல்ல, அதுல முதல் இதுவே என்ன, ஈஸ்வர பர சச்சிதானந்த விக்கிரக அனாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் பாட்டு இருக்கிறதால அவராதான் இருக்கணும் அப்படின்ற டிசிஷனும் அவர் எடுக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து அவர் வந்து பிரம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்தது சிவனை பாக்குறாரு. இருக்கிறதுலயே மோஸ்ட் டிவோட்டி வந்து சிவன். சிவனை மிஞ்சின ஒருத்தர் இருக்கவே சான்ஸ் இல்ல. ஏன்னா சிவன் விஷ்ணுவோட குவாலிட்டிஸ் கிருஷ்ணரோட குவாலிட்டியில 90% இருக்கிறது சிவன் தான். எதுவுமே கேட்காத வெறும் பக்தி, கிருஷ்ணர் மேல பக்தி இருக்கிற மிகப்பெரிய டிவோட்டி சிவன் ஒருத்தர் தான் ஆவாரு. அவரா அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரகலாத் ஒரு சின்ன குழந்தையா இருந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும் நரசிம்மர் காப்பாத்துவாரு அப்படின்ற நம்பிக்கையோட அந்த குழந்தை இருந்துச்சு, அவராதான் இருக்கணும். அப்புறம் சாங்கியா, அதாவது சாங்கியா இல்ல தாசா, அதாவது ஒரு சர்வேட்டர் என்ற ரிலேஷன்ஷிப் ஹனுமானுக்கு மிஞ்சினவர் இல்ல, ஹனுமான பிடிக்காத ஒருத்தரும் இல்ல, இவராதான் இருக்கணும் அப்படின்னு டிசைட் ஆறாரு. அப்புறம் பஞ்ச பாண்டவர்கள். இப்போ நீங்க போல்ஸ் சாட் ஓப்பனா இருக்கு, நீங்க டைப் பண்ணிட்டே இருக்கலாம் யார்தான் கிரேட்னு. பாண்டவர்களுக்கு மிஞ்சினவர்கள் இல்ல, அதனாலதான் பாண்டவரோட பெஸ்ட் அர்ஜுனர். நரநாராயணனா ப்ரீவியஸ் ஜென்மத்துல வந்தாரு, ஒரு ஜென்மத்திலயும் அர்ஜுனரை விட்டு வந்ததே இல்லை அவர். சோ அப்போ பாண்டவாஸ் மிஞ்சினவர் யாருமே இல்லை. உத்தவா வந்து அவரோட கிரேட்டஸ்ட் டிவோட்டி, அவரோட கசின் கூட, அவராதான் இருக்கணும். அப்புறம் உக்ரசேனா, அப்புறமா ஃபைனலா வந்து கோபிகள், ரைட், கோபிகள் தான் கிரேட்டஸ்ட் டிவோட்டிஸ் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் ராதாராணி மிஞ்சினவங்க யாருமே இல்லை அப்படியும் கன்க்ளூட் பண்றாரு. சோ ஃபைனலா ஒருத்தர் போயிட்டு அவர் யார் தான் டிவோட்டி, இப்போ சாட் ஓப்பன்ல இருக்கு, நீங்க வந்து டைப் பண்ணலாம் யார் கிரேட்டஸ்ட் டிவோட்டி அப்படின்றத. சோ மாமந்திர ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராமா ராம ராம ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிரேட்டஸ்ட் டிவோட்டியா இருக்க முடியாது, நாரதர் தான் டிவோட்டி இல்லையா. சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து யார் மிகப்பெரிய டிவோட்டி அப்படின்னு பார்த்தோம். இதுல என்ன முக்கியமானதுன்னா இவர் தான் கிரேட்டஸ்ட் அவர் தான் கிரேட்டஸ்ட்ன்ற சரித்திரமே இல்லை. கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து அவர் வந்து ஈக்குவல். யார் சோ அதனால ஏன் இத சொல்றேன்னா, இதுல வந்து இவங்க கிரேட் அவங்க கிரேட்ன்ற பேச்சே இல்லாததால நம்ம எல்லாருமே கிரேட்டஸ்ட் டிவோட்டி ஆற சான்ஸ் இருக்கு. சோ அவங்க எப்படி இருக்காங்களே, நம்மளால அங்க கிட்ட போக முடியாதுன்ற எண்ணமே இல்லாம அவங்க என்ன பண்ணாங்களோ நம்மளால முடிஞ்ச அவருக்கு நம்ம சேவை செஞ்சுட்டு நம்மளும் கிரேட்டஸ்ட் டிவோட்டி ஆற பாசிபிலிட்டியும் இருக்குன்றதுக்கு தான் இந்த ஸ்டோரி. சோ ஹரே கிருஷ்ணா எல்லாரும், அண்ட் ஹரே கிருஷ்ணா. இந்த ஜேர்னிய கண்டிப்பா நீங்க பயணத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூமா, தேங்க்யூ. எஸ் மேம். ஓகே. வேதத்தில் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாத ஒருவர் அசுரர் என்று கூறப்படுகின்றார். ரைட். அடுத்து வந்து ஒருவர் பெற்றுள்ள டேஷின் படி பயன்முறை, அதாவது குணம் இல்லையா, பயன்முறை என்பது குணம், அது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை கொண்டவர் என்று கூறப்படுகின்றார். செய்யப்படும் தியாகம் டேஷ் செய்யப்படும் போது உணர்ச்சி மீன்ஸ் ரஜோகுணம். ஸோ அது சில பொருள் நன்மைக்காக செய்யப்படுவது, பெருமைக்காக செய்யப்படுவது, அதுதான் ரைட் ஆன்சர். உடல் தவம் என்ன பொருட்களை கொண்டது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உடல் தவம் பார்த்தீங்கன்னாக்கா உயர்ந்த இறைவன், நம்ம யாருக்கெல்லாமே வந்து மரியாதை, அதாவது நமஸ்காரங்கள் செய்வோம் இல்லையா, அதாவது பகவான், அதுக்கப்புறம் பிராமணர்கள், ஆன்மீக எஜமானர் மற்றும் மேலதிகாரிகள். அதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் பெரியவங்க எல்லாருமே. இதுதான் ரைட் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஒன்னு கிடையாது, ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ராங் ஆன்சர். ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் எதை குறிக்கின்றன? வேத மந்திரங்களை குறிக்கின்றன. அல்டிமேட் ட்ரூத்,
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வேத வேத ஹிம்ஸ் இருக்கு. பட் என்னன்னா கரெக்ட் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான உண்மை, அதுதான் வந்து கரெக்டானது, அல்டிமேட் ட்ரூத். அடுத்து வந்து மகரிஷி நாரதர் தன் முதல் பிறவியில் என்னவாக இருந்தார்? கந்தர்வராக இருந்தார். கீழே குறிப்பிட்டுள்ளவர்கள் மகரிஷி நாரதனின் சீடர்கள் யார்? வியாசதேவர், பிரகலாதன், துருவன். மேலே கூறிய அனைத்துமே. ஸோ எல்லாருமே தான். தட் இஸ் த ரைட் ஆன்சர். எஸ். ஸோ recording stop.